தம்பி, அண்ணனுக்கு எறும்பு சின்னத்துல ஓட்டு போடுங்க. என்ன சின்னம்? எறும்பு சின்னம். எங்க வீட்டுல 15 ஓட்டு இருக்கு. ஒரு ஓட்டு கூட உனக்கு போட மாட்டான். தலைவரே, 15 ஓட்டு மிஸ் ஆயிடும். களத்துல இறங்குங்க. நீங்க ஜட்டி துவைச்சாதான் அந்த 15 ஓட்டு நமக்கு வரும். தலைவரே, 15 ஓட்டு வேணுமா வேணாமா? வேணும். அப்ப ஜட்டி துவைங்க. என்னடா இது? சரி, துவைச்சிடவா? சரி ரபி, நான் துவைக்கிறியா? நான் துவைக்கிறேன். ஆனா எறும்பு சின்னத்துக்கு ஓட்டு போடணும், சரியா? ரபி, எந்திரி தம்பி, எந்திரி எந்திரி. என்ன தம்பி நீ சட்டியெல்லாம் ஒரு விஷயமா? என்ன ஏன் சட்டியை துவைக்காம இருக்க? சட்டியை எப்படியா துவைப்பாங்க? என்ன நீ இப்படி போட்டு இருக்க? நல்லா அப்படி போட்டு இப்படி தேய்க்கணும், தேய்க்கணும். இப்படி நல்லா துவைச்சிட்டு நல்லா அப்படி தண்ணியை போட்டு நல்லா அப்படி அரைச்சிட்டு நல்லா அப்படி பண்ணணும். இப்ப பாரு சட்டி எப்படி இருக்கு. அதை பளிச்சு ஆயிடுச்சு பத்தியா? இந்த தம்பி, எறும்பு சின்னத்துக்கு நீ ஓட்டு போட்டேன்னா இதே மாதிரி சட்டி உங்க குடும்பம் 15 ஓட்டுக்கும் நான் புது சட்டி வாங்கி தரேன் தம்பி. அப்படியா? ஆமா. எங்க ஓட்டு எறும்பு சின்னத்துக்கு, எறும்பு சின்னத்துக்கு ஓட்டு, எறும்பு சின்னத்துக்கு, தூங்கு தூங்கு. எறும்பு சின்னத்துக்கு, எங்க ஓட்டு எறும்பு சின்னத்துக்கு. ஐயா, எல்லாத்துக்கும் வணக்கம். ஆமா, எனக்கு இவ்வளவு தூரம் நீ ஓட்டு கேட்டு வந்ததுக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றி. நீ என்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த சிறப்பான அந்த டானிக்கை உங்களுக்காக வச்சிருக்கேன். வாங்கிக்கிட்டு எறும்பு சின்னத்துக்கு நறுக்கு நறுக்குன்னு ஒரு ஓட்டை குத்திருங்க. சரி எடுத்து கொடுங்க ஐயா. எறும்பு சின்ன மறந்துடாங்க. போங்க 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 ஐயா. வாங்க ஐயா, வாங்க வாங்க வாங்க. அப்படி போங்க. ஐயா, மறந்துடாம எறும்பு சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. போங்க போங்க. வாங்க மாமா, வாங்க எறும்பு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. குடியா குடியா, ஓட்டு நமக்கு போட்டுருங்க. சரி சரி சரி. குடி அண்ணா, சரக்கு காலியாச்சு, நாளைக்கு வந்து தரேண்ணா. என்னது சரக்கு காலி ஆகி போச்சா? எனக்கு சரக்கு இப்ப வேணும். நாளைக்கு வரும்போது கண்டிப்பா கொடுத்துறேன். ஆமாடா, நாளைக்கு நீ ஓட்டு கட்டு வருவேல்ல, அப்ப சேர்த்து தரேன். எனக்கு ஓட்டு போட்டுரு. ஏதாவது நாளைக்கு கொடுக்குறியா? எனக்கு இப்ப வேணும் சரக்கு. என் வீட்டுல மொத்தம் 25 ஓட்டு, ஒரு ஓட்டு கூட விளையாது. 25 ஓட்டா? அடே அடே, 25 ஓட்டு இருக்காங்களா வீட்டுல? டே, ஓட்டு போயிருந்தா எப்படியா சரக்கு ரெடி பண்ணி கொடுறான். சரக்கு காலியாச்சு தலைவரா, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, இவனே பூரா முடிச்சுதான் போலியே. 25 ஓட்டு உனக்கு போட மாட்டா. என் வீட்டு 25 ஓட்டுல ஒரு ஓட்டு கூட உனக்கு போட மாட்டா. அதே நீ எம்எல்ஏ ஆக முடியாதுடா. நாசமா போயிடுவேடா. நீ தோத்துருவா, நீ எம்எல்ஏ ஆக முடியாது. நாசமா போயிடுவீங்க. மானத்தமல சத்தியமா சொல்றேன்டா, நீங்க தோத்துருவீங்கடா. 25 ஓட்டுல ஒரு ஓட்டு கூட விளையாடுறா. உனக்கு சரக்கு தானே என்னடா? ஏதாடே என்ன கட்டிக்கு பாடி நினைச்சீங்களா? 25 ஓட்டுல ஒரு ஓட்டு கூட போட மாட்டா. ஒரு ஓட்டு போடவே மாட்டேன். நீங்க தோத்துதானா போவீங்க. ஏதாடே ஓட்டே இல்லாத ஒரு ஓட்டு, ஒரு கோட்டு 2 கோட்டு கொடுத்து போறீங்க. 25 ஓட்டு வச்சு எனக்கு சரக்கு இல்ல. 25 ஓட்டுடா. உன் வீட்டுல 25 ஓட்டு இருக்கா? நாளைல இருந்து 2 சரக்கு 2 பாட்டில் வாங்கி தரேன்டா. எனக்கு ஓட்டு போட்டுறான். என் மூட்டு 25 ஓட்டு உங்களுக்கு தான். சரக்கு எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா. நீ ஜெயிச்சிருக்கா. நீ முதலமைச்சரா, நீ கவர்னரா, நீ பிரதமர். ஜெயிச்சிட்டீங்க. எங்கள் ஓட்டு எருமை சின்னத்துக்கு, எங்கள் ஓட்டு எருமை சின்னத்துக்கு. தெய்வமே, வா தெய்வமே. ஆமா, சரக்கு காலியா போச்சுட்டியே, எப்படி சரக்கு ரெடி பண்ண? தலைவரே, அதெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன் தலைவரே.
எப்படி ஏய் செல்லமே என் பக்கத்துல வா. சரக்கு காலியா போச்சுன்னு சொன்னோன்னு நீ சரக்கு ரெடி பண்ணி கொடுத்த பத்தியா, அங்க நிக்கிற நீ. ஆமா தலைவரே. நீங்க 2 பேரும் என் கூட இருக்கிற வரைக்கும் நான் எம்எல்ஏ ஆயிருவேன். சரி தலைவரே. அதுக்கப்புறம் நீங்க எம்எல்ஏ ஆவீங்க. அதுக்கப்புறம் நான் பிரதமர் ஆயிருவேன். சரி தலைவரே. நம்ம ஜெயிச்சிருவோம்டா, ஜெயிச்சிருவோம்டா. எங்கள் சின்னம் எருமை நான் சின்னம் கண்டிப்பா எங்கள் எம்எல்ஏ சின்னம் ஆயிருவேன்டா. எருமை கூவுடா. எங்கள் சின்னம் எங்கள் சின்னம். அக்கா மறக்காம எருமை சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருக்கா. ஆமாக்கா, நீங்க எருமை சின்னத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உங்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு எருமை மாடை கொடுத்துருவோம். ஆமாங்க, இருக்கிற எருமை மட்டும் தான் மேய்க்க முடியல. நீங்க குடுக்குற எருமையை நான் எங்கிட்டு மேய்க்கிறது? இல்லக்கா நல்லா மேய்ப்பா இருக்கா அவரு. டேய் அக்கா, எனக்கு ஓட்டு போட்டு எம்எல்ஏவா ஜெயிக்க வச்சீங்கன்னா உங்களுக்கு குப்பை அள்ளுறதுக்கு மெட்ரோ ட்ரெயினே வாங்கி தரேன்க்கா. அடியே, நம்ம ஊர்ல தான் குப்பை அதிகமா சேர்ந்துருச்சு. வாங்க போய் அள்ளுவோம். ஓட்டு தானே, போட்டுறோம் போட்டுறோம். போங்கடி போங்கடி, அங்க போய் குப்பையை அள்ளுவோம். தலைவரா என்ன நம்மள பார்த்து குப்புன்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்க சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட போல. சரி சரி, அடுத்த தெருவில் ஓட்டு கேட்டு போவான். அங்கேயாவது கொஞ்சம் பில்டப் பண்ணி கூவு. நம்ம சின்னம் எருமை சின்னம் ஓட்டு போட்டுருங்க மறக்காம. சூப்பரா கூவலாம். இன்னொரு வாட்டி கூவு. நம்ம சின்னம் எருமை சின்னம் கூவிட்டு மறந்தாம ஓட்டு நீ போட்டுருங்க. கூட இருக்கிற வரைக்கும் நான் எம்எல்ஏ ஆக மாட்டேன்டா. கூவுடா கூவு.